ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ரொம்பலாம் பெருசாக எதுவும் இல்லை, இருந்தாலும் ஒரு வீடியோவாக காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜு மேலே என்ன இருக்குன்னா ஓம வாட்டர், அப்புறம் ஒரு டப்பாவில் கொஞ்சம் தேவையான பொருள்லாம் இதில் போட்டு வச்சுருக்கிறேன். இது ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் வேல்ஃபுல். ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் என்ன இருக்குது அப்படின்னா டோர் உடஞ்சி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கையிலே வந்துருச்சு. என் பையன் உடச்சி வச்சிட்டான். இங்கே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா ஐஸ் வச்சுருக்கேன். 2 ரூபாய் ஐஸ். ஐஸ் அந்த மாதிரி வாங்குறது வந்து கடைக்கு வாங்கி வைப்பேன். கடைக்கு வாங்குகிற ஐஸு ரஸ்னா அந்த மாதிரியெல்லாம் ஃப்ரீசரில் தான் நான் வைப்பேன். ஃப்ரீசர் வேறு உடஞ்சிச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒன்றும் இல்லை இப்போதைக்கு. இதில் தயிர் வைப்பேன். இதில் நேற்று ரஸ்னா இருந்தனால இதில் எடுத்து வச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் வச்சுருக்கிறேன் கடைக்கு. கடைக்கு தேவையான தயிர் வச்சுருக்கிறேன். அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதில் மல்லி இலை கருவேப்பிலெலாம் வச்சுருக்கிறேன். அப்புறம் இங்கேயும் ஒன்றும் இல்லை. டிஃபன் பாக்ஸில் நேற்று கொஞ்சம் பூ கட்டினது அப்படியே ஆயிடுச்சு. அப்புறம் என்ன இருக்குன்ட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு டப்பாவில் கொஞ்சம் கேசரி பவுடர், அப்புறம் வேறு என்ன ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கும். அப்புறம் காய்கறி பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சமாக தக்காளி, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி காய்கறியெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சிருக்கேன். காய்கறியெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி தான் வாங்கணும் இந்த வாரம். அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா இதில் ரேஷனில் வாங்கின பாம் ஆயில் இதில் தான் வச்சுருக்கேன். ரேஷனில் வாங்கின பாம் ஆயில், அப்புறம் பெரிய வெங்காயம், பூண்டு அதெல்லாம் இதில் போட்டுருவேன். இதெல்லாம் இதில் வச்சுருப்பேன். இது இவ்வளோ தான் வந்து ஃப்ரீசர் இந்த சைடு வச்சுருக்கிறேன். அப்புறம் அந்த சைடு என்னெல்லாம் இருக்குன்ட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா தேங்காய், மீதி வர தேங்காய், அப்புறம் கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் இதில் இருக்குது. இதில் கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் மீதி இருந்து அதை வந்து இதில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் சாக்லேட் இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் ஒரு மாங்காய் இருக்குது, கருவாட்டு குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா டப்பாவில் பாதாமில் வச்சுருக்கேன். தேவைக்கு எடுத்துட்டு உள்ள வச்சுருந்தேன். வெளியே தான் வச்சுருந்தேன், நிறைய எறும்பு அரிக்க ஆரம்பிச்சிட்டனால. அப்புறம் இந்த பாட்டிலில் ஐஸ் வாட்டர் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா ஜூஸ், இது வந்து ஜூஸ் வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சிஞ்சர். இவ்வளோ இதாங்க எங்கள் ஃப்ரிட்ஜ். இதில் தான் வச்சுருக்கிறேன். காற்று இல்லை, ரொம்ப கொடூரமாக வேர்த்துட்ருக்கு, சரியான வெயில். ஓகே, இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜ் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கள் ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் தான் நான் வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் காய்கறி வாங்கும்போது ஏதாவது வைப்போம். அப்புறம் இவங்க அப்பா பிள்ளைங்களுக்கு பழங்கள் ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்கன்னா பழம் வைப்பேன். மேக்ஸிமம் பழம் வந்து ஃப்ரிட்ஜில் நிறைய வைக்க மாட்டோம். ஏதாச்சும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஏதாவது பழம் இருந்தால் மட்டும்தான் வைப்போம். பெரும்பாலும் வாழைப்பழம் அது வெளியே தான் இருக்கும், மாம்பழம் வெளியே தான் இருக்கும். நிறைய பழங்கள் வெளியே தான் வச்சுருப்போம். அதிகமாக வந்து ஃப்ரிட்ஜில் பழங்கள் வைக்க மாட்டோம். இப்போ வெயில் நேரங்கிறனால கொஞ்சம் ஜூஸு, தண்ணி அந்த ஐட்டங்கள்லாம் கடைக்கு தேவையான பொருட்கள்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்புறம் வந்து நிறைய எந்த பொருளுமே ஃப்ரிட்ஜில் அதிகமாக வைக்கிறது இல்லை. இவ்வளோ தான். இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜ் டோர். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவை வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.